அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஹோம் கிச்சன். டெசர்ட் என்றாலே பொதுவா எல்லாருக்கும் பிடிக்கும். நான் இன்னைக்கு செய்து காட்ட போற ரெசிபி டேஸ்டியான வட்டலப்பம். அதை எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். முதலாவதா ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துட்டு அதில் 150 கிராம் கித்தூள் சர்க்கரையை நல்லா தூளாக்கிட்டு போட்டுருக்கிறேன். கித்தூள் சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நார்மல் சர்க்கரையும் சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்ததா 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 3 டேபிள் ஸ்பூன் பால்மா. நான் இதில் ஆங்கர் பால்மா எடுத்துட்டுருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்கையும் சேர்த்துக்கொள்ளலாம். இதுக்கு அடுத்ததாக நல்லா கட்டியாக புளிஞ்செடுத்து 200 மில்லி லிட்டர் தேங்காய் பாலை இதோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைச்செடுப்போம். கித்தூள் சர்க்கரையை இப்போ நல்லா கரைச்செடுத்தாச்சு. இதை இனி ஒரு வடியால் வடிச்செடுப்பேன். வடிக்கிறதுக்கான காரணம் சர்க்கரையோடு இருக்கிற டஸ்ட் எல்லாம் வடிக்கும் போது வந்துடும். அடுத்ததா ஒரு பவுலில் வடிச்செடுத்த சர்க்கரையை ஊற்றிட்டு அதோட 4 முட்டையையும் சேர்த்துட்டு நல்லா அடிச்செடுத்து கொள்ளுவோம். இதுக்கு நீங்கள் இதே போல் ஹேண்ட் மிக்ஸரையும் பாவிக்கலாம் அல்லது ஹேண்ட் மிக்சரையும் பாவிக்கலாம். இப்போ இதை நல்லா அடிச்செடுத்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக ஒரு பிஞ்ச் உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் சாதிக்காய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் இதெல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். வட்டலப்பத்துக்கான மிக்சிங் ரெடி ஆயிட்டது. இதை எப்படி அவிச்செடுக்கிறேன்னு பார்க்கலாம். இதை நான் 2 முறையில் அவிச்செடுக்கிறேன். ஒன்று ஸ்டீமர்லையும் மற்றது அவன்லையும். முதலாவதாக ஒரு ஹீட்டிங் பவுல் எடுத்துட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் பட்டர் பூசிட்டு இந்த மிக்சிங்கை ரவாசிக்கு வரும் பிறகு ஊற்றி விடுவோம். இதுக்கு பதிலாக நீங்கள் அலுமினிய பாத்திரமோ இல்லை சில்வர் பாத்திரமோ யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக இந்த பவுலில் ஒரு அலுமினியம் ஃபாயிலால் வடிவ மூடி ரப்பர் பேண்ட் போட்டு விடுவோம். மூடுறதுக்கு காரணம் வட்டலப்பம் நல்லா அவியும், அதோட ஸ்டீம் பண்ணும்போது நீராவி உள்ளுக்கு போகாமல் இருக்கிறதுக்காக. அடுத்ததா ஸ்டீமரில் தண்ணியை விட்டுட்டு தண்ணி நல்லா கொதிச்சதும் மூடி வச்சிருக்கிற பவுலை ஸ்டீமரில் வச்சு 45 நிமிஷம் அவிச்செடுப்போம். அதே போலவே இன்னொரு பவுலில் வட்டலப்பம் மிக்ஸை விட்டுட்டு அதோட கஜுவையும் சேர்த்துட்டு அடுத்ததா அதே ஒரு அலுமினிய ஃபாயிலால் மூடி ரப்பர் பேண்ட் போட்டு விடுவோம். அடுத்ததா ஒரு கேக் ட்ரே எடுத்து அதில் கொஞ்சம் சுடு தண்ணி விட்டுட்டு இந்த பவுலை அதில் வச்சுட்டு இதையும் 45 நிமிஷம் 150 கிராட் ஹீட்டில் அவனில் வச்செடுப்போம். இப்போ 45 மினிட்ஸால் ஸ்டீமரில் வச்ச வட்டலப்பம் ரெடி ஆயிடுச்சு. இனி இதை திறந்து பார்ப்போம். வட்டலப்பம் எல்லாம் அவிஞ்சு வந்துருக்கு, அதோட பார்க்குறதுக்கு மிளகா இருக்குது. வட்டலப்பம் ஹீட்டானு செக் பண்ணி பார்க்குறதுக்கு சின்ன டூத் பிக் எடுத்துட்டு இதே மாதிரி குத்தி பார்த்தா கையில் ஒட்டாமல் வந்தால் அது பெர்ஃபெக்டான பதம். அடுத்ததாக அவனில் வச்சதையும் எடுத்து திறந்து பார்ப்போம். இதுவும் நல்லா அவிஞ்சு சூப்பரா வந்திருக்கு.
வட்டலப்பம் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வடிவான ஷேப்ல வந்திருக்கு. இதை நான் கஜு நட்ஸால டெக்கரேட் பண்ணி விடுறேன். அப்போ பார்க்கறதுக்கு இன்னும் வடிவா இருக்கும். பார்க்கறதுக்கு நல்ல அழகான சுவையான ஸ்வீட்டான வட்டலப்பம் ரெடி. இதை நீங்கள் ஆறினத்துக்கு பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு குளிராக சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்டாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு என்னோட ஷேர் பண்ணுங்க. இது ஒரு சிம்பிளான டேஸ்டியான ரெசிபி. இதே மாதிரி நீங்களும் உங்களோட வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. அதோட சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் என்னுடைய அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். தேங்க்யூ.